ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எதனால் விக்கல் எடுக்குது? நாம் அவசரமாக சாப்பிடும் போதோ இல்லை தண்ணி குடிக்கும் போதோ இல்லை நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது, அதாவது அழும்போதோ சிரிக்கும் போதோ இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும் போதோ எக்ஸைட்மெண்ட் திடீர்னு ஏதாவது சந்தோஷப்படும் போதோ நமக்கு விக்கல் எடுக்கும். ஒரு சில வாட்டி திடீர்னு கூட நமக்கு விக்கல் எடுக்கும். இது எதனால் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நுரையீரலுக்கு கீழே டயஃப்ராகம்னு ஒரு பகுதி இருக்கும். நம்ம மூச்சு இழுக்கிறதுக்கும் மூச்சு விடுறதுக்கும் இந்த பகுதி கூட உதவுதுன்னே சொல்லலாம். நம்ம மூச்சு விடுறப்ப நம்ம விலா எலும்பும் டயஃப்ராகமும் ஏதோ ஒரு விதத்தில் வேலை செஞ்சுட்டே இருக்குன்னு கூட சொல்லலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூச்சை இழுக்கும் போது ரிப் கேஜ்னு சொல்லப்படுற விலா எலும்புகள் விரியுது. டயஃப்ராகம்ங்கிறது நம்ம நுரையீரலுக்கு கீழே இருக்கிற ஒரு சின்ன பகுதி. நம்ம மூச்சை இழுக்கும் போது அது சுருங்குது இல்லை இறுகுதுன்னு கூட சொல்லலாம். அந்த நேரத்தில் தான் நம்ம நுரையீரல் காத்தால நிறையுது. அதில் இருக்கிற ஆக்சிஜன் நம்ம ரத்த நாணங்கள் உறிஞ்சிக்குது. அப்புறமா கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுது. ஸோ நம்ம மூச்சை விடும் போது விலா எலும்புகள் கொஞ்சமாக சுருங்குது. அதே மாதிரி டயஃப்ராகம்ங்கிற பகுதி நார்மலான பொசிஷனுக்கு வருது. அப்படி இருக்கும்போது நம்ம டயஃப்ராகம் பகுதி இரிட்டேட் எரிச்சல் ஆனாலோ இல்லை நம்ம திடீர்னு அவசரமா தண்ணி குடிக்கிறனாலையோ இல்லை சாப்பிடும் போதோ நமக்கு விக்கல் எடுக்குது. வேகமாக சாப்பிட்றதுனால எப்படி விக்கல் எடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேகமாக சாப்பிடும் போதோ இல்லை பெரிய வாயா முழுங்கும் போதோ நம்ம வயிறு பெருசாகுது. அப்போ டயஃப்ராகம்ங்கிற பகுதிக்கு ரெண்டு பக்கத்துல இருந்தும் அழுத்தம் வருது. ஒன்று லங்ஸில் மூச்சு விடுறதுனால ஏற்படுற அழுத்தமும், ரெண்டாவது நம்ம வயிறுனால ஏற்படுற அழுத்தமும். இதனால டயஃப்ராகம் இரிட்டேட் ஆகி அழுத்தம் கொடுக்கறத தான் நம்ம விக்கல்னு சொல்றோம். விக்கல் எடுக்கும் போது ஏற்படுற சத்தம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, குளோட்டிஸ். நம்ம இழுக்கிற மூச்சு திடீர்னு சடனா எடுக்கக்கூடியதா இருக்கிறனால நம்ம தொண்டை சரியா மூடுறதுக்கு முன்னாடியே அடுத்த மூச்சு எடுத்துக்கிறனால தான் அந்த சத்தம் ஏற்படுது. நமக்கு எடுக்கிற விக்கலை நிறுத்துறதுக்கு நிறைய வழிகள் இருக்குங்க. மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு கிளாஸ் சில்லுன்னு இருக்கிற தண்ணி குடிக்கணும். நம்ம மூச்சை கொஞ்ச நேரம் விடாம இழுத்து பிடிக்கிறது. திடீர்னு பயப்படும் போது நமக்கு விக்கல் நின்றுடும். ஆனா ஒருத்தருக்கு 68 வருஷமா விக்கல் நிக்கவே இல்லையாம். அவரோட பேரு சார்லஸ் ஆஸ்போன். அவரு 1928 வருஷம் விக்கல் எடுக்க ஆரம்பிச்சாராம். அவர் வாழ்ந்த காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா 1894 வருஷத்துலேருந்து 1991 வரைக்கும். இந்த விக்கல் எப்போ எதனால் எடுக்க ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, 350 கிலோ பன்றி இவர் மேலே விழுந்துடுச்சாம். அப்போ அவருக்கு தலையில் ஏற்பட்ட அதிர்ச்சியும் மூளையில் ஏற்பட்ட சின்ன டேமேஜால 68 வருஷமா தொடர்ந்து விக்கல் எடுத்து இருந்திருக்காரு. பிப்ரவரி 1990 அவருக்கு சரியாகி இருக்கு. கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புக்கில் இடம் பெற்று இருக்காரு. இது மட்டும் ஒரு எக்ஸாம்பிள் இல்லைங்க. 2007 வருஷம் ஜெனிஃபர் மீங்கிற ஒரு சின்ன பொண்ணு புளோரிடாவை சேர்ந்தவங்க ஒரு நிமிஷத்துக்கு 50 தடவைக்கு மேலே விக்கல் எடுத்திருக்காங்க. ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, தொடர்ந்து 35 நாட்கள் விக்கல் எடுத்திருக்காங்க. மெடிக்கல்லையும் சரி பிசிக்கலாவும் சரி. இதனால என்ன அட்வான்டேஜ் இருக்கு, நம்ம உடம்புல என்ன மாற்றம் ஏற்படுதுன்னு இன்னும் கண்டுபிடிக்கலங்க. இது மட்டும் தான் சொல்லிட முடியாதுங்க. நம்ம கண்ணுல இருக்கிற ஒரு சில ஜவ்வுகள், காதுல இருக்கிற தசைகள், பைனல் கிளாடுங்கிற சுரப்பி, விஸ்டம் டீத்னு சொல்லப்படுற கடைசி பற்கள், டான்சில்ஸ், தைமஸ் கிளாண்டுன்னு சொல்லப்படுற ஒரு வகை சுரப்பி, அப்பண்டிக்ஸ், அப்புறம் காக்கிக்ஸ். காக்கிக்ஸ்ங்கிறது நம்ம முதுகெலும்புல இருக்கிற கடைசி 3 இல்ல 5 எலும்புகள். இந்த உறுப்புகளை பத்தின முழு விவரங்கள் இன்னைக்கு வரைக்கும் முழுசா அறியப்படலை. ஆராய்ச்சியாளர்களும் பரிணாம உயிரியல் ஆராய்ச்சியாளர்களோட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில இருந்து ஆக்சிஜனுக்காக வெளியே வந்த உயிரினங்கள் கில்ஸுங்கிற பகுதி இல்லாம லங்ஸ்னு ஒரு பகுதி உருவாகி தான் அந்த உயிரினம் வெளி உலகத்தை பார்க்குது. அந்த மாதிரியான ஏதோ ஒரு மாற்றத்தால தான் இந்த மாதிரியான உறுப்புகள் இருக்குன்னு நம்புறாங்க. உதாரணத்துக்கு தவக்கலைகள் பிறக்கும் போது தண்ணியில கில்ஸோட உதவியோட மூச்சு விடுது. வளர்ந்ததுக்கு அப்புறம் நுரையீரல் லங்ஸ் மூலமா மூச்சு விடுது. இந்த பதிவை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் இன்ஜினியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம்.